Hello viewers, I am Girija Rajendran. You are watching Grammar Garden. Hello friends, I am Girija Rajendran. Welcome to the Grammar Garden. Last videos we saw that pronouns in detail. Now we will see the verbs. Verbs means what? Verb is simply defined as the action. Words what can we do? For an example, walk, sing எல்லாமே verbs தான். இப்போ verbs are classified into two types, finite verbs and non-finite verbs. Non-finite verb is classified into three types, infinitives, participles and gerunds. Infinitives is classified into two infinitives. What is that? Two infinitives. இப்போ இந்த கிளாசிஃபிகேஷன்ஸ் பார்த்தோன்னே உங்களுக்கு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும். அது வரவே வேண்டாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தட். வேர்புனா இன்ஃபினிட்டிவ் அண்ட் நான்ஃபினிட், அதே மாதிரி நான்ஃபினிட்னா இன்ஃபினிட்டிவ்ஸ், பார்ட்டிசிபிள்ஸ் அண்ட் ஜெரண்ட்ஸ். இதை நல்லா நமக்கு வச்சுக்கோங்க. நான்ஃபினிட்னா இன்ஃபினிட்டிவ்ஸ், participles and gerunds. Infinitives means two infinitives. What is that? Two infinitives. Finite verb na enna? When the verb in a sentence indicates the tense and changes into according to the subject. What is the changes according to the subject? அதாவது ஃபைனைட் வேர்ப்ஸ்னா டென்ஸ் இருக்கணும். அந்த சென்டென்ஸில் டென்ஸ் இருக்கணும். அது பாஸ்டாக இருக்கலாம், ப்ரெசண்ட்டாக இருக்கலாம், ஃப்யூச்சராக இருக்கலாம். கம்பல்சரி சென்டென்ஸில் டென்ஸ் இருக்கணும். டென்ஸ் இருந்தாலே அது ஃபைனைட் வேர்ப் தான். இப்போ உங்களுக்கு ஃபைனைட் வேர்ப் கிளியர் ஆயிடுச்சா? இப்போ இந்த சைடு வாங்க. நான் ஃபைனைட்னா என்னது? நான்-ஃபைனைட் வேர்ப்ஸ்னால் மூணு சொல்லியிருக்கேன்னா, இன்ஃபினிட்டிவ்ஸ், பார்ட்டிசிபிள்ஸ் அண்ட் ஜெரண்ட்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன்னா. அப்போ இன்ஃபினிட்டிவ்ஸ்னால் என்ன? ஜாயினிங் த சென்டென்சஸ். ரெண்டு சென்டென்ஸை ஜாயின் பண்ணி சொல்கிறது தான் இன்ஃபினிட்டிவ்ஸ். இதில் டூ இன்ஃபினிட்டிவ்ஸ்ன்னு இருக்குது. டூ இன்ஃபினிட்டிவ்ஸ்னால் வேர்பில் டூ போட்டு எழுதுறது தான். ஒன்றும் இல்லை. டு வாக், டு சிங், டு ஸ்பீக், டு ரன் எல்லாமே இன்ஃபினிட்டிவ்ஸ். டூ இன்ஃபினிட்டிவ்ஸ். ஆடிங் டூ இஸ் கால்ட் as two infinitives. பார்ட்டிசிபிள்ஸ்னால் என்ன? எண்டிங் இன் ஐஎன்ஜி ஆர் இடி. ஒரு வேர்பில் ஐஎன்ஜியோ இல்லை இடியோ சேர்க்கறது தான் பார்ட்டிசிபிள்ஸ். வாக்கிங், வாக்டு, ஸ்பீக்கிங், ஸ்பீக்டு, இது எல்லாமே பார்ட்டிசிபிள்ஸ் தான். இப்போ எக்ஸாம்பிள் வந்து தி ஸ்மைலிங் பேபி காட் மை ஃபிங்கர். அந்த அழகான ஸ்மைலிங் பண்ணுற ஒரு பேபி வந்து என்னுடைய ஃபிங்கரை பிடித்தால். அதாவது அழகான அதாவது இந்த சிரிப்பு உடைய பேபி, த ஸ்மைலிங் பேபி. அப்போது இங்கு ஸ்மைலிங்குன்றது பார்ட்டிசிபிள்ஸ். ஸ்மைலிங்குன்றது என்னது? பார்ட்டிசிபிள்ஸ். ஜெரன்னா என்ன? எண்டிங் இன் ஐஎன்ஜி அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் ஆஸ் எ நவுன். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஃபங்க்ஷன்ஸ் ஆஸ் எ நவுன். அதாவது ஜெரன்ஸ் வந்து நவுனை ஃபங்க்ஷன் பண்ணும். அதாவது த பேட்டிங் லேட் டவுன் த சைடு. த பேட்டிங் லேட் டவுன் த சைடு. இங்கே பேட்டிங்குன்றது ஐஎன்ஜி வந்திருக்கா? வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி இருக்கா? அப்போது இது ஜெரண்ட். அதாவது பார்ட்டிசிபிள்ஸுக்கும் ஜெரண்டுக்கும் ஒரே மீனிங்காக இருக்கே, என்ன பண்ணுறது? ஒரு கன்ஃபியூஷன். நீங்கள் நல்லா ரெண்டு சென்டென்ஸையும் ரெண்டு வாட்டி படித்து பாருங்கள். ரெண்டு வேர்பையும் எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து த ஸ்மைலிங் பேபி காட் மை ஃபிங்கர். த ஸ்மைலிங் பேபி. இங்கே வேர்ப் எந்த இடத்துல இருக்குது? த ஸ்மைலிங் பேபி. இந்த இடத்துல வேர்ப் எங்கே இருக்குது? த பேட்டிங் லெட் டவுன் த சைடு. ஒரு வேர்பு எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். இது ரெண்டு இடத்துலையும் வேர்பு எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். பார்ட்டிசிபிள்ஸில் த ஸ்மைலிங் பேபின்னு இருக்குது.
ஜெரன்ஸில் த பேட்டிங் லெட் ஆன் த சைடில் பேட்டிங் எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். புரியுதா காய்ஸ்? இப்போது வேர்பில் ஃபைனிட் அண்ட் நான் ஃபைனிட் வேர்ப்ஸு பார்த்தோம். ஃபைனிட்னா என்னன்னு சொன்னேன்? ஒரு சென்டென்ஸில் டென்ஸ் கம்பல்சரி இருக்கணும். நான் ஃபைனிட்னா 3 டைப்ஸ் இருக்குது: இன்ஃபினிட்டிவ்ஸ், பார்ட்டிசிபிள்ஸ் அண்ட் ஜெரன்ஸ். இன்ஃபினிட்டிவ்ஸில் 2 இன்ஃபினிட்டிவ்ஸ் இருக்குது. 2 இன்ஃபினிட்டிவ்ஸ்னால் நான் என்னன்னு சொன்னேன் சொல்லுங்கள் பார்க்கலாம். கரெக்ட், கரெக்ட் ஆன்சர் காய்ஸ், வெரி குட். 2 இன்ஃபினிட்டிவ்ஸ்னால் to walk, to sing, to speak, to run, to swim. இது எல்லாமே 2 இன்ஃபினிட்டிவ்ஸ் தான். பார்ட்டிசிபிள்ஸ்னால் என்னன்னு சொன்னேன்? எண்டிங் இன் ஐஎன்ஜி ஆர் இடி. ஜெரன்ஸ்னால் ஐஎன்ஜி சேர்த்து ஒரு வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி இருக்கணும், அதுதான் ஜெரன்ஸ். இப்போ உங்களுக்கு வேர்பு கிளியர் ஆயிடுச்சா? புரிஞ்சுதா? தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.